Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் அப்கமிங்கில் வரப்போகிற நியூ சீரியல் டைமிங் எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 15க்கு மேலே நியூ சீரியல்ஸ் வந்துட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக சன் டிவியில் ஒரு 3 சீரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. மேபி பார்த்தீங்கன்னா அப்கமிங் எல்லாமே எண்டிங் அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இது எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா விஜய் டிவியில் வரக்கூடிய சீரியல்ஸ் தான். விஜய் டிவியில் மட்டும் பார்த்தீங்கன்னா 3க்கு மேலே சீரியல்ஸ் வந்து அப்கமிங்கில் வந்துட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ப்ரோமோஸ் கூட வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா ஃபேன்ஸ் மோஸ்ட்லி அதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சமீர் ஹீரோவாக சமீர் ஆக்ட் பண்ணுற விக்ரம் வேதா தான். ஸோ ஒவ்வொரு ஷூட்டிங் ஸ்பாட்டும் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் மாஸ் தான். ஹீரோ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரிச் மேனாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு பிஸ்னஸ் பர்சனாக. அதனால பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் லுக் மட்டும் இல்லாமல் ரொம்பவே ரிச்சர்டாக வந்து காட்டியிருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பீக்கில் நம்ம கிடச்சிட்ருக்கு, ரொம்பவே மாஸாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஜில்லுன்னு ஒரு காதல் சீரியல் ஃபேன்ஸ் அவங்களோட பர்ஃபார்மன்ஸுக்காக மஸ்ட் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ விக்ரம் வேதா ஹீரோயினாக பார்த்தீங்கன்னா அஸ்வதி வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. இதுதான் சீரியலுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் டைம். இவங்க 2 பேரோட காம்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஷூட் வந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ அப்கமிங்கில் எப்போ வேணால் ப்ரொமோ வந்து அவங்க ரிலீஸ் பண்ண ரெடியாக இருக்காங்க. பட் என்ன ஒரு டவுட் அப்படின்னு கேட்டோம்னா நமக்கு கிடைச்ச அப்டேட் படி விக்ரம் வேதா பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைம் டைம் சீரியல் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ எந்த சீரியலை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க, சீரியலை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஒன் பை ஒன்று கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. மேபி பார்த்தோன்னா ப்ரைம் டைம்லேயும் சரி நான் ப்ரைம் டைம் சரி இப்போ தான் வந்து சீரியல்ஸ்லாம் எண்ட் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த சீரியலை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறது எந்த சீரியலோட டைமிங் அப்படின்னு கேட்டோன்னா இப்போ ரன் ஆகிட்டுருக்க ஈரமான ரோஜாவே டைமிங் 7:30 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த அளவு 100% ஷுவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. மேபி பார்த்தீங்கன்னா டைமிங்கை சேஞ்ச் பண்ணி கூட சீரியலை லான்ச் பண்ணலாம். பட் இந்த சீரியல் வர ஹை சான்சஸ் பார்த்தீங்கன்னா 7:30 இல்லைன்னா பார்த்தோன்னா இப்போ பாரதி கண்ணம்மா சீரியல் லான்ச் ஆகிட்டுருக்க 9 PM. ஏன்னா பாரதி கண்ணம்மா சீசன் 2 பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கிடைக்கல. மேபி டைமிங்கை சேஞ்ச் பண்ணால் சீரியலுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமிங்கை சூஸ் பண்ணலாம். மேபி 7:30 இல்லை 9 பார்த்தீங்கன்னா விக்ரம் வேதா வர நிறையவே சான்சஸ் இருக்குது. பட் சீரியல் வந்து டைமிங் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் ப்ரொமோ இன்னும் ரிலீஸ் பண்ணாமல் இருக்காங்க. மேபி பார்த்தீங்கன்னா அப்கமிங் வந்து விக்ரம் வேதா ப்ரோமோ லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த 2 டைமிங்கில் உங்களுக்கு எது பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்லாம் கண்டினியூஸாக நீங்கள் வாட்ச் பண்ண நினச்சிங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வியூவர்ஸ்.